ஃபிக்ஸ்டு பிலீஃப் வந்துட்டு ஒரு பயாஸ்ன்னு சொல்லலாம். இதுதான் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி, ஏன் இதுக்குங்கிறதோடய இது கரெக்டா இருக்கும் அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி. இதுல இந்த புக்ல பாத்தீங்கன்னா லிஸ்ட் ஆஃப் ஒரு 6 பயாசஸ் வந்துட்டு சொல்லுவாங்க. கன்ஃபர்மேஷன் பயாஸ், கன்விக்ஷன் பயாஸ், அப்பியரன்ஸ் பயாஸ், குரூப் பயாஸ், பிளேம் பயாஸ், சுப்பீரியாரிட்டி பயாஸ். இது எல்லாமே நம்மளோட டே டு டே லைஃப்ல நம்மளோட சாய்ஸஸோ ஒரு டெசிஷன்ஸோ மேக் பண்றதுல கண்டிப்பா ஒரு ரோல் பிளே பண்ணும். சில டைம் நீங்க ஒரு டெசிஷன் எடுத்திருப்போம், ஓகே இது எப்படி கரெக்டா இருக்கும், எல்லாருமே யூனிக் தானே அப்படின்னு நீங்க நினைச்சா கூட நீங்க வந்துட்டு ப்ரீவியஸ் சாய்ஸஸ் ஒன்று எடுத்து ஓகே இது கரெக்டா இருக்குமா, இது எது மூலமா நம்ம போயிருக்கோம்னு பார்த்தா கண்டிப்பா இதுல ஏதாவது ஒரு பயபலைகள் வந்துட்டு மாற்றக்குள்ள வாய்ப்பு ஏகபோகமா இருக்கு.